பசியோடு காத்திருந்த கொக்கு ரொம்ப நேரமா தண்ணியில நின்று ஒரு மீனை பிடிக்குது. அந்த தண்ணியில இருந்த குப்பையோட சேர்த்து அந்த மீனை குத்தி எடுத்துட்டு வந்துருச்சு. அதை நல்லா கழுவி சாப்பிடலான்னு முயற்சி பண்ணுது. அந்த மீன்ல இருந்த வலை போன்ற ஒரு பொருள் கீழே விழவே இல்லை. எவ்வளவோ உதறி பாக்குது, ஆனா அது அப்படியே தான் இருக்குது. சரி விழுங்கி பார்க்கலான்னு விழுங்குது, அதனால முடியல. மறுபடியும் தண்ணியில போட்டு அந்த வலையை தனியா எடுக்கலான்னு முயற்சி பண்ணுது, ஆனா அது வரவே இல்லை. அதனால அந்த மீனையும் விழுங்க முடியல. பசியோடு என்ன பண்ணும் இந்த கொக்கு? மனிதர்கள் போடும் குப்பைகளால இப்படி நேரடியா பறவைகளுக்கு கூட பாதிப்பு ஏற்படுது. கடைசி வரைக்கும் அந்த மீனை சாப்பிட முடியாம அதை அந்த தண்ணியிலேயே போட்டுட்டு போயிடுச்சு அந்த கொக்கு.